ப்ரோ எங்கள் வீட்டில் இருக்க டாப் லோட் வாஷிங் மிஷினில் வாட்டர் ஓவர்ஃப்ளோ ஆகிட்டே இருக்குது. இதுக்கு என்ன ரீசன்? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 ரீசனால இந்த கம்ப்ளைண்ட் வரலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ப்ரெஷர் சென்சார் டியூப் வந்து பார்த்தீங்கன்னா எலி கடிச்சிருந்தா வந்து உங்களுக்கு வந்து வாட்டர் வந்து சென்ஸ் பண்ண முடியாமல் ஓவர்ஃப்ளோ ஆகிக்கிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் இன்லெட் வால்வ் வந்து ஃபெயிலியர் ஆயிருந்தால் தண்ணி நிற்காமல் எடுத்துகிட்டே இருந்தாலும் உங்களுக்கு இந்த ரீசனால தண்ணி வந்து ஓவர்ஃப்ளோ ஆகி வெளியே போயிட்டு இருக்கலாம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ட்ரம்மில் வந்து அழுக்கு ஜாஸ்தி இருந்தாலும் என்ன பண்ணால் ப்ரெஷர் சென்சார்னால கரெக்டாக சென்ஸ் பண்ண முடியாமல் அதனாலே தண்ணி ஜாஸ்தி இருக்குது. இன்லெட் வால்வ் அண்ட் ப்ரெஷர் சென்சார் கரெக்டாக வேலை செஞ்சாலே உங்களுக்கு இந்த கம்ப்ளைண்ட் வராது. இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது கம்ப்ளைண்ட் ஆகிட்டு இருக்குன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். பெஸ்ட்டாக சர்வீஸ் பண்ணி கொடுங்க.